ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரக்கோலி பச்சை பட்டாணி சேர்த்து நல்ல கிரேவி செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரக்கோலி பெரிய பூவாக பார்த்து ஒன்று எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் சுத்தம் பண்ணுற மாதிரி இந்த தண்டெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரொக்கோலியை சுடுதண்ணியில் சேர்த்திக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். சுடுதண்ணியில் 5 நிமிஷம் இருந்தாலே போதும். பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். மசாலா ரெடி ஆனதையும் தண்ணி வடிச்சிட்டு நம்ம பச்சை பட்டாணி ப்ரொக்கோலியும் மசாலாவில் சேர்த்திக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் காஞ்சதையும் 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். கருகாமல் தாளிக்கணும். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கினதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்திக்கணும். பச்சை வாசம் போக எண்ணெயில் 2 நிமிஷம் இது நல்லா வதக்கி விடணும். ரெண்டு தக்காளி அரைச்சி சேர்த்திக்கலாம். தக்காளி பச்சை வாசம் போகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதக்கி எடுக்கணும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம 2 நிமிஷம் சிம்மில் வச்சோன்னா தக்காளி நல்லா வதங்கிடும். மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். கருகாமல் 1 நிமிஷம் நல்லா மசாலா பொடியெல்லாம் எண்ணெயில் வதங்கட்டும். தண்ணி வடித்து ப்ரொக்கோலி பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்திக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரொக்கோலி வாங்கினா ஒரு டைம் இப்படி பச்சை பட்டாணி சேர்த்து செஞ்சு பாருங்கள். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா 1 நிமிஷம் நல்லா மசாலாவில் பிரட்டி விடணும். ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு மீடியமில் வச்சுட்டு 5 நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிரும். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மசாலாலாம் வெந்து பட்டாணியும் நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செஞ்சோன்னா. மல்லி இலை சேர்த்திக்கலாம். ப்ரொக்கோலி ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.